ஒருமுறை பாண்டவர்கள் கிருஷ்ணர் கூட பாரத யுத்தத்தை பத்தி விவாதிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணர் முக்காலமும் உணர்ந்த ஞானியான சகாதேவனை தனியா அழைச்சிட்டு போய், சகாதேவா, போற நடக்க விடாம செய்யறதுக்கு உன்கிட்ட ஏதாவது மார்க்கம் இருக்கான்னு கேட்டாரு. உடனே சகாதேவன், கோவிந்தா, இதை நடத்துறதே நீங்க தான். நீங்க போர் வேணாம்னு முடிவு செஞ்சா அது நடக்காது அப்படின்னு சொன்னாரு. என்னப்பா என் மேல பழி சுமத்துற? சூதாடுனது, ராஜ்யத்தை இழந்தது, சபதம் எடுத்தது எல்லாமே நீங்க தான். நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி கேட்டாரு. இதை பார்த்த சகாதேவன், மாயக்கண்ணா, சூதாட்டம், வனவாசம் எல்லாம் நீ நடத்துற நாடகத்துல ஒரு பகுதிதான் எனக்கு தெரியும் கண்ணா. இருந்தாலும் நீங்க கேட்டுக்கிட்டதுக்காக நான் ஒரு உபாயம் சொல்றேன். போற நிறுத்தணும்னா அண்ணன் அர்ஜுனன் கொல்லப்படணும். பிறகு சபதம் செஞ்ச பாஞ்சாலியோட கூந்தல் அறுக்கப்படணும். கடைசியா இந்த நாடகத்தை எல்லாம் நடத்துற உன்னை கட்டி போடணும் அப்படின்னு சகாதேவன் சொன்னாரு. உடனே கிருஷ்ணர், என்ன கட்டி போடுவியா? முடிஞ்சா செய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சகாதேவனை தடுக்க தயாரா இருக்க, சகாதேவன் இறைவனை கயிற்றால கட்டாம பக்தியால அவர் பாதங்களை சரணாகதி அடைஞ்சு அதை இறுக கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. சகாதேவனோட இந்த செயலை பார்த்து ரசிச்ச கிருஷ்ணர் தன் கால் கட்ட விடும்படி கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. பகவான பாசம் பக்திங்கிற கயிற்றால கட்டுனா அந்த கட்டை அவராலேயே அவிழ்க்க முடியாதுங்கிறத சகாதேவனும் யசோதையும் நமக்கு உணர வைக்கிறாங்க.